இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்கள் RRB ரயில்வேயில் JE எனப்படும் ஜூனியர் இன்ஜினியர் மற்றும் ALP எனப்படும் அசிஸ்டன்ட் லோகோ பைலட் மற்றும் டெக்னீஷியன் இந்த எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் RRB எக்ஸாமில் வெற்றி பெறுவதற்கான பயிற்சி வகுப்புகள் NCERT சிலபஸ் படி NCERT ஸ்டடி மெட்டீரியல் தமிழில் இந்த சுபாஷ் IAS அகாடமி யூடியூப் சேனலில் தினந்தோறும் வழங்கப்படுகிறது. மற்றும் ALP அண்ட் JE இந்த எக்ஸாம் இதற்கான அறிவிப்பு எப்போ வெளியாகும் அப்படின்னா இந்த ஆண்டு 2022 டிசம்பருக்குள் அல்லது அடுத்த ஆண்டு 2023 ஜனவரியில் அறிவிப்பு வெளியாகும். எனவே பொதுவாக RRB எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 5 to 6 மந்த், அதாவது 5 மாதம் தொடர்ச்சியாக கண்டினியூவாக படித்தாகணும். நீங்கள் எக்ஸாமில் வெற்றி பெறுவதற்கான பயிற்சி வகுப்புகள் வினாவிடைகள் இந்த சுபாஷ் IAS அகாடமி சேனலில் தினந்தோறும் வழங்கப்படுகிறது. இதுபோல் உங்களுக்கு வினாவிடைகள் பயிற்சி வகுப்புகள் ஆலோசனைகள் தொடர்ந்து வேணும் அப்படின்னா சுபாஷ் IAS அகாடமி யூடியூப் சேனலில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்டு சந்தேகம் எது இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்லாம் சொல்லுங்கள். யார் யாருக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும் என்பதை மேலே தெரியும் வாட்ஸ்அப்